வணக்கம். இந்த வாரம் உணவே அமிர்தம் நிகழ்ச்சியில கஞ்சி வகைகளையும் அதனால் ஏற்படக்கூடிய பலன்களையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில பருத்தி பால்ல நிறைய சத்துக்கள் இருக்கிறதா ஏற்கனவே நம்ம இந்த நிகழ்ச்சியில பார்த்தோம். பருத்தி பால் கொண்டு ஒரு கஞ்சி இன்னைக்கு செய்ய போறோம். அதுக்கான பலன்கள் என்ன அப்படிங்கிறத சித்த மருத்துவர் செல்வ சண்முகம் ஐயா இன்னைக்கு நமக்கு விளக்குவாரு. வணக்கம் ஐயா. வணக்கம்மா. நம்ம பருத்தி பால் பத்தி ஏற்கனவே நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்துருக்கிறோம். அதுல இருக்கிற பலன்களையும் பார்த்துருக்கோம். அதை கஞ்சியா செஞ்சு சாப்பிடும் போது என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும்? இந்த தடவை நம்ம பருத்தி பாலை வச்சு ஒரு வித்தியாசமான கஞ்சி செய்ய போறோம். அரிசி வகைகள், அப்புறம் பருப்பு, தேங்காய் பால் இதெல்லாம் சேர்ந்து இது கூட சில மருந்து பொருட்களையும் சேர்த்து நம்ம செய்ய போறோம். அதாவது இந்த கஞ்சி அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் நாம் அது உணவாகவும் இருக்கும். சில வேளைக்கு அதில் மருந்து பொருட்கள் சிலது போட்டு மருந்து உணவாகவும் அமையும். ஒரு உணவு மருந்து அப்படின்னு சொல்லுவோம். உணவே மருந்துங்கிறதுக்கு இன்னைக்கு நம்ம செஞ்சு காட்டக்கூடிய கஞ்சி ஒரு மருந்தாகவும் இருக்கும், உணவாகவும் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு இதுதான் இது. அதில் சிற்றரத்தைன்னு சொல்லக்கூடிய ஒரு வேரும், அக்ரஹாரம் சொல்லக்கூடிய ஒரு வேரும் நம்ம போட போகிறோம். இது நமக்கு எங்க கிடைக்குது? இது நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்குது. இதெல்லாம் சேர்த்து நம்ம செய்யும் போது அந்த பருத்தி பால் அதனுடைய கலந்த கலவைக்கு ஒரு சிறப்பான தனி குணம் கிடைக்குது. ஏற்கனவே நம்ம பருத்தி விதையில் இருக்கக்கூடிய நற்குணங்கள் பார்த்துருக்கோம். இதயத்தை பலப்படுத்துது, குடலை பலப்படுத்துது, அப்புறம் உடல் உள் உறுப்புகளுக்கு எல்லாத்துக்கும் ஊட்டம் கொடுக்குதுன்னு சொல்கிறோம். இதில் தேங்காய் பாலும் சேருது. இது போக நாம் பாதாம்னு சொல்லக்கூடிய பொருட்கள், இது மாதிரி ஊட்ட பொருட்கள் அனைத்தும் சேர்றதுனால ஒரு மிகச்சிறந்த கஞ்சி. அதனோடு சேர்ந்து இந்த பொருட்கள் மருந்து பொருட்களும் சேரும்போது இந்த மருந்து பொருட்களுடைய நன்மைகளும் இந்த உணவோடு சேர்ந்தே உணவுல சேருது. இந்த கஞ்சி எப்படி செய்யறதுன்னு செஞ்சு பார்த்துட்டு அதனுடைய முழு பலன்களை நம்ம பின்னாடி பார்க்கலாம். நிச்சயமா டாக்டர், இந்த கஞ்சி எப்படி செய்யறதுங்கிறதையும் பார்த்துடலாம் சார். வணக்கம் நேயர்களே. இன்னைக்கு உணவே அமிர்தம் நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போறது பருத்தி விதை பால் கஞ்சி. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். பருத்தி விதைய எடுத்துட்டு இதுல இருந்து விதைகளை தனித்தனியா எடுத்து வச்சுக்கணும். அதோட சம்பா அரிசியையும் பச்சை அரிசியையும் சம அளவுல சேர்த்து முதல் நாளே ஊற வச்சு வச்சிடணும். அதுக்கப்புறமா இந்த ஊற வச்ச கலவையை நல்லா மிக்சியில அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்தோம்னா பாதாம் பருப்பு, இதையும் நல்லா ஊற வச்சு மிக்சியில அரைச்சிக்கணும். பசும் பால், தேங்காய் பாலை ஏற்கனவே எடுத்து அரைச்சு பால் எடுத்து வச்சிருக்கு. இதோட சேர்த்து மூலிகை பொருள்களான கசகசா, சித்தரத்தை, அகிரகரம், இதை மூணுத்தையும் கொஞ்சம் சம அளவுல எடுத்துட்டு இதையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். இதை எல்லாத்தையும் ஒன்னா கொட்டி வடிகட்டும் போது நமக்கு பருத்தி விதை பால் கஞ்சி ரெடி ஆயிடும். இப்போ அதை எப்படி செய்யறதுங்கிறது பார்க்கலாம். பருத்தி விதை, பச்சை அரிசி, சம்பா அரிசி இதை மூணுத்தையும் ஊற வச்சு வச்சிருக்கோம். இதை மிக்சியில போட்டு அரைச்சிக்கணும். அரைச்சத ஒரு வடிகட்டியில வடிகட்டி வச்சுக்கணும். இப்போ வடிகட்டின அந்த கலவையோட பசும் பால், ஏற்கனவே அரைச்சி வச்சிருக்கிற இந்த தேங்காய் பாலையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதோட பாதாம் ஊற வச்சு வச்சிருக்கோம் இல்லையா, அத விழுதா அரைச்சுக்கணும். இந்த அரைச்ச பாதாம் விழுத பருத்தி விதை பால் கஞ்சியில போடும்போது இன்னும் டேஸ்ட் நல்லா இருக்கும். இந்த கலவையோட கொஞ்சம் அகிரகாரம் அப்படிங்கிற ஒரு மூலிகை பொருள், சித்தரத்தை நம்ம பொதுவா வீடுகள்ல யூஸ் பண்ணுவோம், அதுல ஒரு துண்டு, தேவையான அளவு கசகசா, இதை மூணுத்தையும் சேர்த்து மிக்சியில நல்லா கிரைண்ட் பண்ணிக்கணும்.
மிக்ஸ் பண்ண இந்த மூணுத்தையும் கொஞ்சம் வடிகட்டிக்கணும். பருத்தி விதை பால் கஞ்சிய இப்படியும் குடிக்கலாம், இல்ல கொஞ்சம் டேஸ்ட் வேணும் அப்படின்னா பனங்கற்கண்டையும் சேர்த்துக்கலாம். இப்ப பருத்தி விதை பால் கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இதை டெய்லியுமே நம்ம சாப்பிட்டுட்டு வரலாம். இந்த கஞ்சியோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் என்னென்ன அப்படிங்கறதையும் டாக்டர் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பருத்தி பால் கஞ்சி செய்யறத பார்த்தோம். அதுல நிறைய இன்கிரீடியன்ஸ் கலந்துருக்கு, நிறைய சத்து பொருட்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த பருத்தி பால் கூட சேர்க்கும் போது என்ன மாதிரியான பயன்கள் இருக்கும், நமக்கு எந்த அளவுக்கு ஆரோக்கியம் அப்படிங்கிறதையும் டாக்டர் கிட்ட கேட்கலாம். டாக்டர், இதுல நிறைய இன்கிரீடியன்ஸ் இருந்துச்சு, நீங்க ஏற்கனவே குறிப்பிட்டிருந்த மாதிரி எல்லாமே ஊட்டச்சத்துக்கள் அதிகமா இருக்கிறது. இது என்ன மாதிரி நம்ம உடலுக்கு ஆரோக்கியத்தை நன்மையை விளைவிக்கும்? இதுல இருக்கக்கூடிய அக்ரஹாரமும் அரத்தை, இந்த ரெண்டும் தான் வழக்கத்துல பயன்படுத்தாத சிறப்பான பொருட்கள். இந்த ரெண்டு பொருட்களையும் இந்த கஞ்சியில சேர்த்து சாப்பிடும்போது மார்பு சளி, தொடர்ச்சியா சிலருக்கு பார்த்தீங்கன்னா காரணம் இல்லாமல் அடிக்கடி சளி பிடிக்கும். அவங்க இரத்த சோதனை எல்லாம் பண்ணியிருப்பாங்க, அல்லது என்ன காரணத்தினால வருதுன்னு சொல்லிட்டு அவங்களால கண்டுபிடிக்க முடியாது. இதுக்கு அடிப்படை காரணமா சித்தர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு மார்பில் கோளை கட்டுறதுக்கு அடிப்படையா இருக்கிறது உடம்புல இருக்கக்கூடிய குளிர்ச்சி அதிகமாகிறது அப்படின்னு சொல்றாங்க. இந்த குளிர்ச்சி தன்மை மார்பு நுரையீரல் பகுதியில் அடிக்கடி தங்குறதுனால சளி ஏற்படும். இந்த சளி ஏற்படாமல் தடுக்கிறதுக்கு இந்த கஞ்சி உதவியா இருக்கு. இதுல இருக்கக்கூடிய சிற்றரத்தையும் சரி அக்ரஹாரமும் சரி மார்பில் நாள்பட தங்கி இருக்கக்கூடிய கோளையை கரைத்து இளக்கி வெளித்தள்ளக்கூடிய ஆற்றலை கொடுக்குறது. இது ஒரு பக்கம் இந்த சளியை குணப்படுத்துறதோட மாத்திரம் இல்லாம மீண்டும் சளி வராமல் தடுக்கிறதுக்கு இது உதவியாக இருக்கும். இது சாதாரணமாக சைனசைட்டின்னு சொல்லக்கூடிய மூக்கடைப்பு, தும்மல், இதில் வரக்கூடிய அந்த சளியாக இருக்கட்டும், அல்லது தொண்டையில் சிலருக்கு சளி கட்டிட்டு பேச்சு குரல் கம்மல் இருக்கும், அவங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த உபாதையாக இருக்கட்டும், மார்பில் ஏற்படக்கூடிய பல சளி தொல்லை, ஒன்று வீசிங்னு சொல்லக்கூடிய பிராங்கோஸ்பாசம், அதாவது மூச்சு பாதையில் ஏற்படக்கூடிய அலர்ச்சியின் மூலமாக வீசிங் ஏற்படும் அந்த நிலை, அதுபோக பலவிதமான தொற்று கிருமிகள், டியூபர்குலோசிஸ் வரைக்கும் வரக்கூடிய மார்பில் சளி ஏற்படுத்தக்கூடிய கிருமிகளால் ஏற்படக்கூடிய மார்பு நோய்கள் அனைத்தையும் இது கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் இருக்கும். அதுக்காக இதுதான் அதுக்கு தீர்வு அப்படின்னு நான் சொல்லலை. அதுக்காக பிரத்யோகமாக சாப்பிடக்கூடிய எந்த விதமான மருந்துகள் எடுத்துக்கொண்டிருந்தாலும் அதோடு சேர்த்து இந்த கஞ்சியை அவங்க பயன்படுத்திட்டு வரும்போது அந்த நோய் விரைவில் குணமாகி அவர்கள் நல்ல உடல் பெறுறதுக்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. அடுத்தபடியா வயிற்றில் உள்ள கோளாறுகளை தீர்க்கிறதுக்கும் இந்த கஞ்சி உதவியா இருக்குது. மார்பிற்கும் வயிற்றுக்கும் சிறந்த நண்பன் இந்த கஞ்சி. நிச்சயமா பருத்தி பால்ல மற்றும் அதுவும் இல்லாம ஒரு 2 புதிய மூலிகைகள் பத்தி கூட சொல்லியிருக்கிறீங்க, அதனுடைய பலன்களையும் சொல்லியிருக்கீங்க. நிச்சயமா இது பார்க்குறவங்களுக்கும் ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி டாக்டர். நன்றி. இன்னைக்கு பருத்தி பால் கஞ்சி பார்த்தோம். அதோட இன்னைக்கு டாக்டர் 2 அரிய வகை மூலிகையை அதுல சேர்த்து சாப்பிடும்போது நமக்கு உடல்ல பயக்கக்கூடிய நன்மைகள் பற்றியும் விளக்கம் சொன்னாங்க. அடுத்ததா சமையல் டிப்ஸ் பார்க்கலாம். இன்றைக்கு சத்யா வழங்கும் 500 ரூபாய் கிஃப்ட் மதிப்புள்ள கூப்பனை யார் பெறாங்க அப்படிங்கறத பார்க்கலாம். ஜெபக்கனி அப்படிங்கிறவங்க கோயம்புத்தூர்ல இருந்து எழுதியிருக்காங்க. 2 ஸ்பூன் அரிசி, 2 வரமிளகா, 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து வெறும் கடாயில வறுத்து கரகரப்பா அரைச்சு வச்சுக்கணும். இதை தேங்காய் துருவலுக்கு பதிலாக நம்ம பொரியல்லாம் செய்யும் போது சேர்த்தோம் அப்படின்னா கூடுதல் சுவையாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த நேயர் ஜெயலட்சுமி நெய்வேலியிலேருந்து எழுதியிருக்காங்க. ஆரஞ்சு பழ சாற்றை பாலோட கலந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது மலச்சிக்கல் இல்லாம உடல் நலம் குன்றாமல் வளர்றாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு ஒரு வித்தியாசமான கஞ்சி வகையை பார்த்தோம். நாளைக்கு மற்றும் ஒரு சுவாரஸ்யமான கஞ்சி வகையை பார்க்கலாம்.